சோம்பேறிகள் ஓடிவிட்டார்கள். சோம்பேறிகளுக்கு பைசா கொடுத்து அனுப்பிவிட்ட ஓட்டாங்க சுவையான விருந்து சாப்பிட்டு நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது. ஓ அடா பாவி, இப்பதான் சாப்பிட்டேன். நான் சொன்ன உணவு அப்பளம் கூட என்ன புடலங்காய் கூட்டு கேட்டு நான் சொல்வது காம பசி. ஓஹோ, அந்த பசி. ஆமா, இது தெரியுமா? மகாராணியத்தில் செல்ல வேண்டும். பட்டு வாடா. குறுக்க வழியில் சென்று அவள் கதையை சுரக்கமாக அரண்மனை திறன். ஆஹா, அதோ செல்கிறத பாத்தியா மகாராணி? என் மகள் வேள்வி எங்கதான் சென்று தெரியவில்லையே. மகளே, நீ ஆடுகிறது, மரங்கள் அசைந்தால் குயில் பாடுகிறது, வசந்தத்தின் வரவை நாடல் தலை சாய்ந்து வரவிருக்கிறது, இசை நாடமும் வீதியிலே பட்டாளை நல்லி செய்கிறது. தாகமுள்ள இளைஞர் ஒரு மகாராணியை நாடுவது தவறு இல்லையா? புரியலையே சொல்வது. என்ன தவறா? மகாராணி நான் யார்? தற்காலிகமாக மன்னர். நீ யார்? முன்னாள் ராணி. நீயோ தனிமை இருக்கின்றாய், நானோ தனிமை இருக்கின்றேன். இருவரும் ஒன்று சேர்ந்தால் இன்பத்தின் உச்சிக்கே போகலாம். எப்படி விளக்கமாக சொல்லுங்க. இருவரும் இணைந்தால் இன்பத்தின் உள்ளுக்கே போகலாம். அப்படியா? நம் இருவரும் இணைய வேண்டும். அடா பாவி, நீ நல்லவன் நினைத்து இந்த நாட்டு உன்னோட ஒப்படைத்தேனே, பெரும் தவறு செய்து விட்டேன் நான். ஆனால் இந்த நாட்டு மகாராணியை பார்த்து இருவரும் ஒன்று சேரலாம் என்று சொல்கிறாயே, இந்நாட்டு கன்னி பெண்களை பார்த்தால் இப்படிதானே பேசுவாய் நீ? சண்டாய சதிகர பாவியே, உன்னோட நாட்டை ஒப்படைத்து விட்டேடா படுபாவி. நானாடி கேட்ட நாட்டை நான் வேண்டாம் வேண்டாம் என்று உரைத்தேனே. நானா கேட்டேன் மன்னர் பதவி. நாட்டு மக்களை பாதுகாப்பா என்றுதான் நாட்டை ஒப்படைத்தேன். சரி, நீ இப்படி செய்து விட்டேடா. என் வண்ண விளக்கே, வாலிப விதந்து, வசந்த கால பறவையே, இன்ப சுரங்கமே, வா கட்டி எனக்கு ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்து விடு. அடா பாவி,
என்னால் வர முடியாது, முத்தமும் கொடுக்க முடியாது. என் மோகன புன்னகையே, அந்த கோபத்தை எல்லாம் விட்டுவிடு. இதோ உன்னை காக்கும் அன்பு கரங்களை பற்றிவிடு. என் பாசம் மலரே, பழகி பார் என்னோடு. அட பாவி. அப்போதுதான் இந்த துஷ்டியின் புதுமை உனக்கு தெரிய. வா வா. என் உயிரே போலாம் சரிடா, உன்னுடைய இச்சைக்கு நான் இணங்கவே முடியாது. நீ வரையா இல்ல உடம்பு கொஞ்சம் தரையா? டேய், கொடுக்க முடியாதுன்னு சொல்றேன், நீ என்ன தரையா போறியா? நீங்க மொட்டு போல வாயை திருத்து, சிட்டு போல பேச சிங்கார கட்டு அழகியே. வா. தேனுக்குள் போட்டு வைத்த கணினி, உன் அறியாமல் இங்கிருந்து நான் போக மாட்டேன். அலச்சி போ. என் மரியாதை சொல்றேன். புறாவை நான் மரியாதை. சுமக்காமல் விட்டதில்லை. வா. மரியாதை போடா. ஐம்பதிலும் ஆசை வரும். பாசம் வரும். எனக்கு கிடையாது. அத்தடி என்ன? டேய், ஏய், இது ஒரு மகாராஜா, நாட்டு மகாராஜா. ஏய். சாட்டி அடிக்கிறது நியாயமா? என் முரட்டு கண்களுக்கு வேலை கொடுத்து விடாதே. உன் தேக சாம்ராஜ்யத்தில் இரவன் போட்ட அழக கோலத்தை அலங்கோல மாற்றி கொள்ளாதே. வா, வந்துவிடு. மோக தாகத்தோடு இருக்க எனக்கு உன்னுடைய என்ப ரசத்தை ஊத்தி குடுவா. என்னால முடியாதுடா, நீ அடிச்சு விட போறவே, நான் வரமாட்டேன். ஏய், பொத்தம் புது பென்ஸ் காரு, உன்னை ஓட்டி பார்க்க ஓய மாட்டாண்ட இந்த துச்சய. பென்சுக்காரன் ஓடும். டேய், நீ என்ன கார் ஓட்டினா கூட பரவாயில்ல. டேய், என்கிட்ட உன் ஜம் படிக்கிறா. குங்கும பூவே கொஞ்சி போறாவே, தங்கமே உன்னை மகாராணி, என்ன? என்ன இறுதியாக கேட்கின்றேன். டேய், இங்க வாடா. ஜீவா போடா. வாடாவா. இங்க வாடா. உனக்கு தகுந்த பெண்ணு யாருன்னா பாரு, திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கை நடத்து. இங்க என்னை பார்த்து நான் மாற்றான மனைவி என்று பாராமல் என் மீது ஆசை கொள்ளவும் தகுதி இல்லை. மரியாதை சொல்லட, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கடா. உன் கோவம் இதுவா பேசு. எனக்கு நீ வேணும். கல்லு எடுத்து வச்சு பல பல நாயம் கூறாதே. அம்மா, டேய், அக்கா தங்கச்சி கூட போறீங்களா இல்லடா? இல்ல. தனியா உன்னை பிடிக்க போட்டாங்கன்னு தெரியலடா பொம்பளைங்க. ஏய், ஓ பாவி. காதல் என்றால் எனக்கு இனிக்கும், கல்யாணம் என்றால் எனக்கு கசக்கும். டேய் பாய், புதுசா சொல்றாடா பாய் ஒவ்வொன்னும். வாடா வாடி, வாழ வழி தேடுது, பஞ்சு என்னை வாழ விடு.
ஒட்டங்கரியா சொன்ன அட்ரா அட்ரா உனக்கு அடிச்சா லவ் ரொம்ப என் மீது கோபமாகத்தான் இருக்கு உனக்கு. கோபம் தானே இருக்குது உனக்கு. நிலவுக்கு என்னடி கோபம் நிலவுக்கு ஒரு அடி தான் பாடுவேன். என்னாடி அடி மேல் அடி அடித்தால் அம்மியும் நவரும் என்று சொல்லுவாங்க. இப்படி ஒன்று சொல்வதெல்லாம் கேட்டுக்கொள். துச்சையிடம் பணிந்தான் பலன் உண்டு. என்னுடன் படுத்தால் பரிசோடு போவாய், மறுத்தால் மரணம் என்பது நிச்சயம். முடியாதா? ஒண்ணுமே புரியுப்பா எனக்கு. இன்னும் அடங்கவில்லை உனக்கு. அந்த சிலையை உடைத்து சின்ன பின்னமாக்க இந்த துச்சனுக்கு ஒரே ஒரு வினாடி போத மாட்டேங்குது.